ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரிஜூஸ் டைரி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு கிச்சனை ரொம்பவே ஈஸியாக எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு கிச்சன் கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருக்கும். அண்ட் சில பேர்த்துக்கு ரெண்டல் ஹவுஸ் கிச்சனாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஆணி அறைய முடியாது, கொஞ்சம் இந்த மாதிரி சம் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஸோ ரொம்பவே ஈஸியாக அண்ட் குறைஞ்ச செலவில் நம்ம வீட்டில் உள்ள கிச்சனை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஈஸியாக நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட கிச்சன். ஸோ நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். இதை தான் நான் வந்து ஃபுல்லாக அப்படியே நான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். இது வந்து ரெண்டல் ஹவுஸ் அப்படின்றதால நம்ம வந்துட்டு ஆணி அறைய முடியாது. ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு சேஞ்சஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த நான் வந்து ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்குது அப்படின்றதால ஸ்பேஸ் வந்து அதிகமான ஸ்பேஸ் எடுத்துக்குது. ஸோ இது பக்கத்தில் எந்த திங்ஸுமே வைக்க முடியலை. ஸோ பக்கத்துலேயே வாஷ் பேசன் இருக்குது அப்படின்றதால இந்த இடம் வந்துட்டு ரொம்ப வந்து தண்ணி ஆகுது. ஸோ இதனால் இந்த ஸ்டாண்டை எடுத்துகிட்டு இந்த இடத்துல லைட்டாக கொஞ்சம் சேஞ்சப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் நான் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு ஸ்டிக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லாஸ்ட் டைம் ராம்நாட் பர்ச்சேஸ் திங்ஸ் வாங்கும்போது இதுவும் சேர்த்து வாங்கினேன். அந்த விளாகில் இதை காட்டுறதுக்கு நான் மறந்துட்டேன். ஸோ இது நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆக்சுவலி இது நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதை காட்டிலும் டைரெக்டாக போய் ஷாப்பில் போய் வாங்குறது நமக்கு ரேட் கொஞ்சம் நல்லாவே கம்மியாக கிடச்சிருக்கு. லாஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ண ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா 200 சம்திங் வாங்கினேன். பட் இது வந்து 85 ரூபீஸ் தான். ஸோ ரொம்பவே நமக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதை எடுத்து நான் இப்போ ஒட்டிட்டேன் ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், இது ஒட்டினதுக்கப்புறமே ஒரு 50% நம்ம கிச்சன் ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த கலரில் எதுக்கு நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா டைல்ஸ் வந்து ரொம்ப நல்லா பிரைட்டான கலராக இருக்குது. ஸோ அதுக்கு கொஞ்சம் டார்க் கலராக ஒட்டினா இன்னும் நல்லா பார்க்குறதுக்கு பிரைட்டாக அண்ட் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நம்ம அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். ஸோ அந்த கிச்சன் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சது மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வேலை பண்ணுறதுல. இப்போ இந்த இடத்துல உள்ள திங்ஸ் எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. அது ரொம்ப அகலமான ஸ்டாண்ட் அப்படின்றதால நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இது ஃபுல்லாக நான் டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அண்ட் பக்கத்தில் உள்ள டைல்ஸ்லையுமே நான் நல்லா சோப் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி அந்த ஸ்டிக்கர் ஒட்டின இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சோப் போட்டு ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஸ்டிக்கர் ஒட்டினேன். நம்ம அந்த கிச்சன் அந்த பிசுபிசுப்போட நம்ம ஸ்டிக்கர் ஒட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒட்டாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இந்த ஸ்டாண்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அண்ட் இது வந்து நல்லா ஸ்டீலில் இருக்குது அப்படின்றதால லாங் லைஃப் இருக்கும். பக்கத்தில் இந்த மாதிரி ஸ்டாண்டு கீழே மாற்றுறது கொடுத்துருக்காங்க. அது நமக்கு ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எடுத்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் ரொம்ப இது நல்லா குட்டியாக இருக்குது அப்படின்றதால நம்ம நிறைய திங்ஸ் வைக்கலாம், நமக்கு அதிகமான ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து இந்த இடத்துல வைக்கிறேன். ஸோ அது கார்னரில் வந்து நான் கார்னர் ஸ்டாண்ட் வைக்கணும். அதுக்காக இது கொஞ்சம் லைட்டாக தள்ளி வைக்கிறேன். இப்போ நம்ம உப்பு ஜார் இல்லாமல் புதுசாக வாங்கினது லாஸ்ட் டைம் நான் ராம்நாட் பர்ச்சேஸ் விலாகில் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றுறதுக்காக பாட்டில் தான். இதுவுமே ராம்நாட்டில் பர்ச்சேஸ் பண்ணதான். இது இந்த மாதிரி லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ண பாட்டில் பார்த்திங்கன்னா அதிகமான ஆயில் வந்துட்டு வெளியே ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தூக்கி போட்டுட்டு நான் வேறு பாட்டில் வாங்கிட்டேன். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா பிரைட்டாக இருக்குது. அண்ட் மேலே பார்த்திங்கன்னா நான் பேப்பரை வந்து லைட்டாக அந்த சைஸ் அளவில் நான் கட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுட்டேன். இது வந்து செக்கு எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதை பாட்டிலில் ஊற்றி அது மேலே வச்சாச்சு. ஸோ அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது நான் யூஸ் பண்ணுற நார்மல் கடலை எண்ணெய் தான். அது உள்ளே வந்து ப்ரஷ் வச்சுப்பேன். அதாவது நம்ம தோசை ஆர் சப்பாத்தி பண்ணும்போது நம்ம எடுத்து தடவிக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதால அது தனி பாட்டிலில் நான் ஊற்றி வச்சுருப்பேன். இப்போ நம்ம ஆயில் பாட்டிலையுமே நம்ம ஆயில் நிரப்பி வச்சாச்சு. பக்கத்தில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நமக்கு கண்டிப்பாக செடி வேணும் எங்கே போனாலும். ஸோ அதனால் என்னோடய மணி பிளான்ட்டை ஒரு மக்கில் வச்சு அதை நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ எந்த ஒரு இடத்துல ஒரு செடி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடமே அவ்வளோ ஒரு அழகாக அண்ட் பீஸ்ஃபுல் மைண்ட் ஆகும். அண்ட் செடி மோஸ்ட்லி நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜிஸை இன்னுமே நமக்கு அதிகரிக்கும். ஸோ அதனால் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம கிச்சன் ஒர்க்கை நம்ம பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கார்னர் ஸ்டாண்ட். ஆக்சுவலி இந்த கார்னர் ஸ்டாண்ட் அண்ட் இந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்டாண்ட் 2 ஸ்டாண்டுமே காம்போவில் தான் வாங்கினேன். 500 ரூபீஸ் வந்துச்சு. ஸோ தனித்தனி ஸ்டாண்டாக வாங்கினோம் அப்படின்னா 300 சம்திங் வந்துச்சு.
ஸோ இந்த கார்னர் ஸ்டாண்டில் நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, அடிக்கடி சப்பாத்தி பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த சப்பாத்தி தட்டுற அந்த கட்டையை நான் கீழே வச்சிடுறேன். அண்ட் அதுக்கு மேலே நம்ம நான்ஸ்டிக் பேன் அதையும் நான் மேலே வச்சிடுறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, ஸோ அதனால் ஆப்பம் பண்ணுற அந்த பேனையுமே நான் அது மேலே வச்சிடுறேன். ஸோ இன்னும் மேலே உள்ள ஸ்டாண்டில் வந்து நம்ம நிறைய திங்ஸ் வைக்கலாம். பட் நான் வந்து மேலே வேறு எந்த பாத்திரம் எதுவும் வைக்காமல் அது மேலே நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறேன் அந்த தாளிக்கிற திங்ஸ் மட்டும் நான் மேலே வச்சுக்கிறேன். ஆக்சுவலி நம்ம தாளிச்சிட்டு இருக்கும்போது கடுகு, உளுந்து, அப்புறம் காஞ்ச மிளகா இதெல்லாம் நமக்கு அடிக்கடி நமக்கு கைக்கு எட்டுற தூரத்தில் வேணும். ஸோ அதனால் அந்த திங்ஸை நான் முன்னாடி வச்சுக்கிறேன். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாமே அந்த 3 பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதில் நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டாண்ட் எல்லாமே வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது அந்த இடமே. ஸோ அது பக்கத்துலேயே கத்தி ஸ்டாண்டே வச்சிடுறேன். ஆக்சுவலி இது வந்து ஆணி அரைக்க முடியாது அப்படின்றதால பக்கத்துலேயே நான் வந்து கத்தி ஸ்டாண்டை நான் வச்சிடுறேன். அவ்வளோதான், ரொம்ப நீட்டாக ஆயிடுச்சு நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு 70% ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இப்போ ரைட் சைட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் நான் அந்த இடத்துல அப்படியே தான் நான் வச்சுருப்பேன். இந்த இடத்த நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன், எனக்கு அப்போ தான் வசதியாக இருக்கும். அப்புறம் மைக்ரோ ஓவன் மேலேயே மிக்ஸி வச்சுருக்கேன், அதை மூடி போட்டு வச்சுருக்கேன். நம்ம யூஸ் பண்ணும்போது மிக்ஸி எடுத்து கீழே எடுத்து வச்சு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா திரும்ப மேலே வச்சுருவேன். ஸோ எல்லா திங்ஸுமே ஒரே அப்படியே பரப்பி போட்டோம் அப்படின்னா ரொம்ப அசிங்கமாயிரும் அந்த இடம். அது கிச்சன் மோஸ்ட்லி ரொம்ப நீட்டாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம வீடு அவ்வளோ ஒரு பிரைட்டாகவும் இருக்கும். நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக வரும், நம்ம இடத்த இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மைண்ட் ரிலாக்ஸாகவும் நம்ம வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கிச்சன் எவ்வளோ ஒரு குட்டி கிச்சனாக இருந்தாலுமே நம்மளுடைய முயற்சி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிச்சனை ரொம்ப வேறு லெவலில் ஆக்கிடலாம். மாடுலர் கிச்சனாக இருந்தால் மட்டும்தான் நீட்டாக இருக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அண்ட் இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா அந்த கலர்ஃபுல் கப்ஸ் எல்லாத்தையுமே நான் முன்னாடி நான் இப்போ கவுத்தி வச்சிடுறேன். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது அப்படின்றதால முன்னாடி வச்சிடறேன். பின்னால் ஆயில் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த டிஷ்யூ வந்துட்டு ராம்நாட்டில் வாங்கினது தான். இது நமக்கு அடிக்கடி தேவைப்படும் அப்படின்றதால இதே இந்த ரேக் பக்கத்துலேயே நான் வச்சிடுறேன். அண்ட் நம்ம ரெண்டல் ஹவுஸாக இருந்தாலுமே நம்ம எந்த அளவு நீட்டாக வச்சுருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நம்ம ஆணி அடிக்காமையே நம்ம நிறைய திங்ஸ் நம்ம மாட்டிக்கலாம். இந்த மாதிரி ஹூக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த ஹூக்கில் பார்த்திங்கன்னா டீ கப்பு எல்லாத்தையுமே நான் இதில் மாட்டிக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹூக் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் நிறைய திங்ஸ் வேணாலும் இதெல்லாம் மாட்டிக்கலாம். அதாவது நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். நல்ல வெயிட்டான திங்ஸ் எதாக இருந்தாலுமே மாட்டிடலாம். ஸோ அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம சுவத்தில் ஒட்டுற மாதிரி வரும். ஆக்சுவலி இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக்கில் லாஸ்ட் டைம் நான் வாங்கி யூஸ் பண்ணேன், அது அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. அண்ட் இது வந்து நல்லா சில்வரில் இருக்குது அப்படின்றதால இது லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஃபெவிக்விக் வச்சுட்டு நல்லா ஒட்டி பார்த்தேன். நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இது நம்ம அப்படியே ஒட்டினோன்னா கண்டிப்பாக அது ஒட்டாது. ஸோ ஓப்பன் பண்ண உடனேயே ஃபெவிக்விக் எடுத்துகிட்டு அதில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒட்டிடுறேன். பாருங்கள், ஒட்டி காட்டுறேன். நல்லா ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஒட்டி இருந்துச்சு. லைட்டாக வந்து ஃபெவிக்விக் கையில் பட்டுருச்சு, அது அப்படியே ஒயிட் கலராக மாறிடுச்சு. அண்ட் இது நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நான் என்ன மாட்ட போகிறேன்னா வெஜிடபிள் கட் பண்ணுறேன் அந்த போர்டு தான் மாட்ட போகிறேன். ஸோ அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும், அதுவே தாங்கிக்கிறது அப்படின்னா. ஸோ எந்த அளவுக்கு அது நல்லா ஒட்டிக்கிருச்சு அப்படின்னு பாருங்கள். அது நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறனால கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த டைல்ஸில் பார்க்கவும் இன்னும் நல்லா டெக்கரேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. இது வந்து லெஃப்ட் சைடு நான் மேலே அதே மாதிரி நான் ஃபெவிக்விக் வச்சு இதை நல்லா ஒட்டி வச்சுருக்கேன். அதில் நம்மளோட திங்ஸ் எல்லாமே அதில் மாட்டிக்கலாம். அதாவது வெஜிடபிள் கட் பண்ணுற அந்த போர்டையே தாங்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவு நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. அப்புறம் நம்ம வாங்கின புது கத்தியுமே எடுத்து நம்ம கத்தி ஸ்டாண்டில் வச்சிடலாம். இது வந்து நல்லா நான்வெஜ் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது இந்த பெரிய கத்தி. அவ்வளோதான், இந்த இடம் ரொம்ப நீட்டாக ஆயிடுச்சு அண்ட் க்ளீனாகவும் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது நம்மளோட கிச்சன். இதுக்கு முன்னால் எந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம இருக்கிற இடம் எப்போவுமே பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸாக அண்ட் பீஸ்ஃபுல்லாக நம்ம வேலை செய்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன கிச்சனாக இருக்குது, இதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நினைக்கவே கூடாது. எவ்வளோ குட்டியான கிச்சனாக இருந்தாலுமே நம்மளால் ஒரு முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடமே நம்ம வந்து நீட் அண்ட் க்ளீனாக ஆக்கிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.